வானத்தில் இருந்து அந்த மழை கொட்டுறது அப்படியே ரொம்ப க்ளீன் அண்ட் கிளியராக ரொம்ப அழகாக தெரியுதுங்க. அந்த இடத்துல பாருங்கள் ஏதோ சைக்ளோன் ஃபார்ம் ஆன மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு மூவிங் க்ளவுட்ஸ் மலைன்னு தான் நினைக்கிறேன். அது அப்படியே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு போகிற மாதிரி தான் எங்களுக்கு அந்த ஃபீலு. இந்த டிஸ்கவரி சேனல்லையோ இந்த ஃபாரின் சேனல்லையும் பார்ப்போம், ஒரு சைக்ளோனை எதிர்நோக்கி போய்கிட்டு இருப்பாங்க. அதனோட எக்ஸ்பீரியன்ஸை எடுத்துக்க எங்களுக்கு இப்போ அந்த ஃபீல் வந்துட்டு இருக்கு. எதிர்க்க பாருங்க, வேற மாதிரி அப்படியே பெருசாக அப்படியே பிரம்மாண்டமாக மழை கொட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. வா, நாங்களும் அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். எப்போ மழை வரும், எப்போ ரெயின் கேட் மாற்றுவோன்னு தெரியல. வெல்கம் டு ஹைதராபாத்ன்னு ஊர் வருதோ இல்லையோ இந்த டிராஃபிக் நம்மளை காமிச்சிட்ருச்சு. எந்த ஒரு பைக்கர்ஸாக இருக்கட்டும் ஹைதராபாத் கிராஸ் பண்ணும்போது, ப்ரோ நீங்கள் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாமல் போக மாட்டீங்க அப்படின்னு சொல்கிற ஒரே விஷயம் இந்த பிக் டிராஃபிக் தான். வாங்க நாமளே பார்த்துடலாம். ஹாய் காய்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா நேரு அவுட்டர் ரிங் ரோடு. இதுக்குள்ளே வந்து 2 வீலர்ஸ் அலௌடு கிடையாது, ஒன்லி ஃபார் 4 வீலர்ஸு. ஸோ நம்ம வந்து எதர் இந்த சர்வீஸ் ரோடு இல்லைன்னா அது ஊருக்குள்ளே போகுதுன்னு நினைக்கிறோம் ப்ரோ. அதுக்குள்ளே நம்ம போகக்கூடாது, நம்ம இந்த ரோட்டில் தான் போகணும். ஏய் சுதர்ஷன் ப்ரோ சொல்லியிருக்காரு நம்ம இந்த லெஃப்ட்டில் தான் போனோம் எனக்கு தெரிஞ்சு. மேப் எப்படி கட்டு தம்பி? ஊருக்குள்ளே போதா? ஊருக்குள்ளே போதா அது? இல்லை அவுட்ரு தானே. எக்ஸிட் ஆகிற வரைக்கும் இதே மாதிரி சர்வீஸ் ரோட்டில் தான் போய் ஆகணும். ஏன்னா என் தலைவன் சுதர்ஷன் எனக்கு சொல்லியிருக்கான் இப்படி தான் போகணுன்னு. So guys, finally entered Hyderabad. ஹைதராபாத் தங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு சொல்கிற மாதிரி தெலுங்கில் பிச்சு போட்டிருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு படிக்க தெரியாது. இங்கே பாருங்கள், ஹைதராபாத் அவுட்டரில் சர்வீஸ் ரோட்டில் நாக்பூரை நோக்கி நாக்பூர் ஹைவேல போயிட்டுருக்கோம். சிட்டி பாருங்கங்க, வேறு ஃபீலுங்க. என்ன தான் ஃபாரஸ்ட்டு அதுக்கப்புறம் வர மாட்டேங்குது. போது அந்த ஹை ரைஸ் பில்டிங்ஸ் பார்க்குறதே ஒரு தனி ஃபீலுங்க. நம்ம ஊர் இந்த அளவுக்கு, நம்ம இந்தியா இந்த அளவுக்கு டெவலப், ஃபாரின் கண்ட்ரிஸ்க்கு ஈக்குவலாக டெவலப் ஆகிருக்கு. இங்கே பாருங்க சுற்றி ஹை ரைஸ் பில்டிங்ஸ் தான். இப்போல்லாம் ரொம்ப அப்பார்ட்மெண்ட் கல்ச்சருங்கிறது ரொம்ப நார்மல் ஆகிடுச்சு. தனியாக லேண்டெல்லாம் வாங்கி வீடு கட்டுறது ஒரு கனவாகவே போய் ரொம்ப பலருக்கு. பாருங்கள், भैया ये रोड आउटर रिंग रोड जाएगा डायरेक्ट प्रॉब्लम नहीं है ना? हाँ, एक्सप्रेस वे ज्वाइन करता 2 किलोमीटर में एक्सप्रेस वे ज्वाइन करता. मुंबई है ना, मुंबई नागपुर दिल्ली रोड. हाँ, नागपुर मालूम है? ओला नहीं प्रॉब्लम है, कुछ नहीं प्रॉब्लम. ஸ்ட்ரைட் சர்வீஸ் ரோட் ஜாயகா. காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹைடெக் சிட்டி, ஹைதராபாத் ஹைடெக் சிட்டி ரோடு போயிட்டுருக்கோம். நிறையா யூடியூப் வீடியோஸில் பார்த்தது இந்த பிரிட்ஜு. வாவ், இங்கே பாருங்கள், செம ஹைட்டாக இருக்குல்ல, ஹைடெக் சிட்டின்னு சொல்கிற மாதிரியே. அடடா, ஆனால் பயங்கரமாக டிராஃபிக்கும் இருக்குங்க. இதை யாரும் அவாய்ட் பண்ணவே முடியாது. ஹைதராபாத் ஃபேமஸ் பிரியாணின்னா ஹைதராபாத் ஃபேமஸ் பிரியாணின்னு சொல்லுவாங்க. ஆனால் ரியல் ஃபேமஸே இந்த டிராஃபிக் தாங்க. பிரியாணி சாப்பிடாமலே எங்களை கூட்டி போகிறாங்க. பெரிய வருத்தம் தான். வாவ் காய்ஸ்,
இப்போ பாருங்க ஹைடெக் சிட்டிக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ஃபுல் ஆஃப் ஐடி ஆஃபீஸர்ஸ். ஐக்கியா வந்துட்டு நம்மளுடைய ரைட் சைடில் ஐக்கியா இருக்குங்க பாருங்க. ஹோம் ஃபர்னிச்சர் ஐக்கியா. எஸ் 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 எஸ். நிறைய பேர் சும்மா இந்த கடைக்குள்ளே போய் நிறைய விளாக்ஸை போடுவாங்க. அதுதாங்க இந்த ஐக்கியா. எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் டிஃப்ரெண்ட் பொருள், நம்மளுக்கு தெரியாத பொருள் எல்லாமும் விற்றுக்கிட்டு இருக்காங்க கம்மி ரேட்டு. திஸ் இஸ் ஐக்கியா. ஸோ இப்போ பாருங்கள், பயங்கரமான ஒரு டிராஃபிக்கு. அப்பா பயங்கரமான ஒரு ஸ்வெட்டிங்கு. ரைட்டில் இதெல்லாம் இருக்கிறது தான். இங்கே பாருங்கள், ஹைவேல டிராஃபிக் பார்த்துருக்கீங்களா மக்களே? இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைவே டிராஃபிக்கா. அப்பா உஸ். இப்போ பாருங்க எப்படி பூந்து தான் வந்துட்டுருக்கோம். எப்படி இருக்குது டிராஃபிக் இஸ் ஹைங்க, ரொம்ப அதிகம். ஒரு வழியாக டிராஃபிக் கிளியர் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்பா பாருங்க, ஹைவேல சாயின்னு வந்துட்டு திடீர்னு நம்மளை லாக் பண்ண எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது இப்போ. ஸோ ஹைதராபாத்தை கிராஸ் பண்ணோம். நீங்கள் ஹைதராபாத் என்ட்ராகி வெளியே போகணுன்னா மினிமம் நீங்கள் எப்படி போனாலும் 2 to 3 மணி நேரங்க. வாய்ப்பே இல்லை. இதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இன்னொரு டிராஃபிக் ஜாம் சொல்லி முடிக்கல, அதுக்குள்ளே வந்துடுச்சு. ஃபைனலி ஹைவேஸ் வந்துட்டோம். இப்போ ஹைதராபாத்குள்ளே என்ட்ரு ஆகிட்டு இப்போ எக்ஸிட் ஆகிட்டோம். பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட்டு ஒரு 9:30 பக்கம் என்ட்ரு ஆனோம். இப்போ 11:30. 2 மணி நேரம் ஆச்சுங்க ஹைதராபாத்குள்ளேருந்து வெளியே வர்றதுக்கு. இது வேறு ஆப்ஷனே இல்லைங்க, இப்படி தான் போய் ஆகணும். காருக்கு மட்டும் அவுட்ஸ்கர்ட்ஸில் வச்சுருக்கான். 2 வீலருக்கும் சரி ஆட்டோக்கும் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் தரல. ஏன் எதனாலன்னு தெரியல. ஃப்யூச்சரில் அதுக்கும் ரெடி பண்ணாங்கன்னா guys, wow, just wow. எப்படி இருக்கு பாருங்க முன்னாடி மலைகள். அடே இந்த இடத்துல சத்தியமா ரோட் நல்லா இருக்குங்க. பட் ஸ்பீடா போக தோணலை ரியலா. ஆமா, எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லா கிரீன், பெயிண்ட் அடிச்ச மாதிரி இருக்கு. ப்ளூ ஸ்கைஸ், ப்ளூ அண்ட் ஒயிட் ஸ்கைஸ், கிளவுட்ஸ், மவுண்டன்ஸ். Just the right time to ride. I'm enjoying it. You guys will like it. It's awesome, man. It's awesome. பச்சை நிறமே இச்சை மூட்டும் பச்சை நிறமே உள்ளின் சிரிக்கும் பச்சை நிறமே. நல்லதுங்க, ரொம்ப நல்லா இருக்கு ரோட்ஸு.
ஏய் குரங்கு, பார்த்தீங்களாங்க ரோட்ஸ் எப்படி இருக்கு? 2 ஃபாரஸ்ட். ஆக்சுவலாக இது ஃபாரஸ்ட் ஒன்றா தான் இருக்கணும் எனக்கு தெரிஞ்சு. ஓ, இது ஃபாரஸ்ட் ஜோனாக தான் இருக்கணும். 2 ஃபாரஸ்ட்க்கு நடுவில் ரோட்ஸு. ஓஹோ, அருமையான ரோட்ஸுங்க. வேறு லெவல், வேறு லெவல். ஹாய் காய்ஸ், நாக்பூர் கிட்ட வந்துட்டுருக்கோம். பெரிய பாத்தோல் பார்த்து போங்க காய்ஸ். முன்னாடி பாருங்க, அந்த ரெயின்ஃபாலு அப்படியே ரொம்ப தத்ரூபமாக இருக்குங்க. அந்த பெரிய க்ளவுட்ஸு, அந்த ரெயின்ஃபால், அங்கே மழை பெய்யுது லைவாக இங்கேருந்து எங்களால் பார்க்க முடியுது. அவ்வளோ அருமையான காட்சி அது. வாவ், பாருங்க ஃப்ரண்ட்டில் வேற லெவலில் இருக்குது. வா முன்னாடி சரியான ரெயின்ஃபாலே. கண்ணுக்குட்டி ரைட் சைட்லடா சென்ட்ரு. ஓ, வேற லெவல் மின்னல். நம்ம ரெயின் கியர்ஸ் போடுறதுக்கான நேரம் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். பயங்கரமாக இருக்கும் ரோடு ஃபுல்லாக பேட்சுங்க. அங்கே சுற்றி செம பேட்சு. குழியில் விடாமல் போகணுன்றதுக்காக ரொம்ப கவனமாக, இப்போ அந்த ஸ்பீடு குறைஞ்சிருச்சு, ரொம்ப கவனமாக போயிட்டுருக்கோம். தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு ஓரமாக சாரி பாத்தோல்ஸ். தூரத்துலேருந்து பார்க்க ஏதோ ஒரு ஓரத்தில் மழை வந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், எனக்கு ரொம்ப ஸ்ட்ரைட்லேயே இருக்குது. ஐயோ, இந்த ரோடு இவ்வளோ மோசமாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கலங்க. ஓஹோ, இதில் நீங்கள் வேகமாகவே போகவே முடியாது. 100% எல்லாரும் அவங்கவுங்க ஸ்பீடை குறைச்சிக்கிறது நல்லது. ஓகே, ஒரு நல்ல பேட்ச் வந்திருக்கு. முன்னாடியே மழை இருக்குது காய்ஸ். அங்கே பாருங்களேன், வானத்தில் இருந்து அந்த மழை கொட்டுறது அப்படியே ரொம்ப க்ளீன் அண்ட் கிளியராக ரொம்ப அழகாக தெரியுதுங்க. அந்த இடத்துல பாருங்கள், ஏதோ சைக்ளோன் ஃபார்ம் ஆன மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு மூவிங் க்ளவுட்ஸ் மலைன்னு தான் நினைக்கிறேன். அது அப்படியே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு போகிற மாதிரி தான் எங்களுக்கு அந்த ஃபீலு. இந்த டிஸ்கவரி சேனல்லையோ இந்த ஃபாரின் சேனல்லையும் பார்ப்போம், ஒரு சைக்ளோனை எதிர்நோக்கி போய்கிட்டு இருப்பாங்க. அதனோட எக்ஸ்பீரியன்ஸை எடுத்துக்க எங்களுக்கு இப்போ அந்த ஃபீல் வந்துட்டு இருக்கு. எதிர்க்க பாருங்க, வேற மாதிரி அப்படியே பெருசாக அப்படியே பிரம்மாண்டமாக மழை கொட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. வா, நாங்களும் அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். எப்போ மழை வரும், எப்போ ரெயின் கியர்ஸ் மாற்றுவோன்னு தெரியல. இந்த லாரியை நம்பி போக முடியாது. பாத்தோல்ஸ் பாருங்க எப்படி இருக்கு. ஓ மை காட், கரெக்டாக சென்ட்ரல் லேண்டில் பெரிய மாதிரி பேசிக்கிட்டு இருக்குங்க. லாரி ஸ்லோ டவுன். நாங்கள் போகிற சைடு மழை வரலன்னா சூப்பராக இருக்கும். நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மைல்ஸ் கவர் பண்ணிவிடுவோம். எக்ஸ்பெக்டிங் வரக்கூடாதுன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இது எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல.
எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல.